ஹாய் எவ்ரிவன். நம்ம இன்றைக்கி கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு சின்ன கப்பில் கொள்ளு எடுத்திருக்கேன். இது 3-4 பேர் சாப்பிட்லாம். குக்கரில் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 லிட்டருக்கு மேலேயே தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நான் குக்கர் ஆன் பண்ணிடுறேன். 1 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். விளக்கெண்ணெய் நல்லா பருப்பு வேகிறதுக்கு யூஸ் ஆகும். ப்ளஸ் கொள்ளு ஹீட்டுன்றதுனால இது கொஞ்சம் குளிர்ச்சியும் நமக்கு தரும். ஒரு 2 ஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு 12 விசில் விட்டுக்கணும். கொள்ளு வேகிறதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி 2 தக்காளி போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். அப்போ தான் தக்காளி பச்சை வாசம் போய் ரசம் நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே நான் ரசம் இப்படி தான் வைப்பேன். அதே மெத்தடில் நான் இன்றைக்கி தக்காளி புளி 2யும் நான் கொதிக்க வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து தக்காளியோட தோல் உங்களுக்கு தனியாக வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மீன்வயல் பார்த்திங்கன்னா அங்கே கொள்ளு வெந்துடுச்சு. கொள்ளு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்மில் 20 நிமிஷம் விட்டு தான் எடுத்திருக்கேன். விசில் விடலை. குக்கர் மூடி போட்டுட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இதே ஊற வச்சுருந்தீங்கன்னா சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சா கூட போதும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நான் வடிச்சுக்கிறேன். முழுவதுமாக வடிக்கலை. ஒரு 3/4 வாசிக்கும் மேலே நான் தண்ணி வடித்து தண்ணியை வச்சுருக்கேன் கப்பில். இந்த தண்ணியை நம்ம ரசத்தோடு சேர்க்க போகிறோம். இப்போ இந்த கொள்ளு தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, 3 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொள்ளு பருப்பு கடையிறதுக்கு நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உள்ளே கொத்து கொத்தாக இருக்கும். இது கடையிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் நான் இந்த சட்டி எடுத்திருக்கேன். இந்த சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் கடாயில் கூட வதக்கிக்கலாம். கடாயில் வதக்குனீங்கன்னா உங்களால் கடைய முடியாது அதில். அப்போ நீங்கள் மிக்சியில் தான் போடணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுமே சீரகம் சேர்க்குறோம். பூண்டு சின்ன சின்னதாக இருந்ததுனால நான் வெட்டலை. வெங்காயம் மட்டும் ஒரு 2-3 வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நீங்கள் கடாயில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. அலுமினிய சட்டி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதுலேயே நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு வரமிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொள்ளில் தண்ணி வடிச்சிட்டு மீதி கொஞ்சம் தண்ணியோடு எடுத்து வச்சுருக்க கொள்ளை இதோட சேர்த்துக்கலாம். நான் கூட இன்னொரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வருன்றதுனால கெட்டியாக வேணும் பருப்பு அப்படின்னா நீங்கள் இந்த 1/2 டம்ளர் தண்ணியை சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மீதி எல்லாமே நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். நான் தக்காளி சேர்க்க மாட்டேன் எப்போவுமே. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வருது. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா கடைஞ்சிக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு இன்னொரு சின்ன சட்டியில் எண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சட்டியில் ஒன்றும் இல்லாததுனால சைடில் அப்படியே புகை வருது. 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன் எண்ணெயில். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 வெள்ளைப்பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதையும் நான் இந்த எண்ணெயிலே சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தக்காளி புளி நல்லா ஆறுனதுக்கப்புறமா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை அந்த தண்ணியோடு சேர்க்குறேன். நான் வேக வைக்கிறதுக்கு ஊற்றின தண்ணி தான். அது கூட நான் வேறு எந்த தண்ணியும் சேர்க்கலை. யூஸ்வலாக நம்ம சாதாரணமாக ரசம் வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். ஆனால் நான் இன்றைக்கி கொள்ளிலிருந்து வடித்த தண்ணியை சேர்க்க போகிறதுனால அந்த தக்காளி வேக வச்சதுக்கு யூஸ் பண்ண தண்ணி மட்டுமே வச்சுருக்கேன். நல்லா கரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு அந்த தோல், தக்காளியோட தோல், புளியோட அந்த தோல் எல்லாமே கையிலே வச்சுக்கோங்க. அது வெளியில் போட்டுடலாம். அது வேஸ்ட்டு தான். ரசத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி. என்னோடய தக்காளி ரசம் வீடியோவில் ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பாருங்கள். இது வீட்டில் பண்ண ரசப்பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஏற்கனவே வேக வச்சு பச்சை வாசம் போனதுனால கூடவே இந்த கொள்ளிலிருந்து வடித்து வச்ச தண்ணியும் நான் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது மண் சட்டின்றதுனால கொதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். கூட கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கரும்பு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே மூடி வச்சுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான்.
அடுத்தது பருப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதுவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். இப்போ கடைய முடியலை அப்படின்னா நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சியில் போட்டுட்டு ஒரு 2 திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துக்கோங்க. இல்லை கல் இருந்தால் கல்லில் ஆட்டி எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக கடையணும்னு அவசியம் இல்லை. இந்த கொள்ளோட அந்த உருவம் இல்லாமல் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க. கடைஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது. இந்த சட்டிலே வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் சூடாக இருக்கும். ஸோ கொள்ளு பருப்பு ரசம் ரெண்டுமே ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நமக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதாங்க. பருப்பு ரசம் 2 பண்ணியாச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.